friends, welcome back to our Gaandhakannazhagi channel. So இன்னைக்கு வீடியோ என்ன அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு unboxing வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். So ரொம்ப லேட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போலாம். So இன்னைக்கு என்ன ப்ராடக்ட் வந்து அன்பாக்சிங் பண்ண போறேன் அப்படினு பாத்தீங்கன்னா, சோ இதுவரைக்கும் நான் வந்து இந்த மாதிரி பண்ணது இல்ல. சோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து அன்பாக்சிங் பண்றேன். சோ என்ன ப்ராடக்ட் வந்து அன்பாக்சிங் பண்ண போறேன் அப்படினு பாத்தீங்கன்னா, இந்த EARBUDS 2 இந்த EARBUDS தான் வந்துட்டு அன்பாக்சிங் பண்ண போறேன். சோ இது வந்துட்டு எனக்கு என்ன சொல்கிறது, ஸோ ஆஃப்டர் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் வந்துட்டு ஒரு ஹெட்செட் வந்து வாங்குகிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பிராண்ட் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா EARBUDS 2, அதுக்கப்புறம் இங்கே ஏதோ வேறு என்னமோ கொடுத்துருந்தாங்க பை லாவா. ஸோ இதுதான் அது. அண்ட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ச் பண்ணி நிறைய யூடியூபர்ஸோட ரிவ்யூ பார்த்து, சில பேர் வந்துட்டு JBL நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, சில பேர் வந்துட்டு சவுண்டு கோர் அப்படின்னு எனக்கு தெரியல அது, ஸோ அது நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு பிரிக்கலாம். நான் வந்து அமேசானில் தான் வாங்கினேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரவுண்ட் 1699 rupees. ஸோ இது வந்து நம்ம ஃபஸ்ட் வந்து பிரிச்சிடலாம். நான் இது வந்துட்டு எனக்கு நேற்று நைட்டு வந்தது, எப்படா பிரிப்பேன் அப்படின்னே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அண்ட் நான் வந்து பார்க்கும்போது வேற ஒருத்தவங்க ரிவ்யூ பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் நான் பார்க்கல. இன்னும் கொஞ்சம் ஸ்கொயராக அந்த மாதிரி, ப்ளஸ் பின்னாடி வந்து இது வந்து விசிபிள் ஆகிற மாதிரியானது தான் நான் பார்த்தேன். இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பாக்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. எனக்கு இந்த பாக்ஸ் வந்து பிடிச்சிருக்கு. அண்ட் இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி உங்களுக்கு ஷைனிங்காக இருக்குதுன்னு சொல்லலாம். நல்லா இருக்குது பார்க்க. மேபி அதோட ஒரிஜினாலிட்டி தெரியறதுக்காகவா இருக்கலாம். ஸோ இங்கேயும் நமக்கு வந்து சீல் கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம வந்து பிரிச்சிடலாம். எனக்கு வந்துட்டு ப்ரைஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஃபோர்டபுளாக இருக்கணும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் கண்டிப்பாக வேணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு அந்த டும்னு கேட்கும் இல்லையா, அது வந்து எனக்கு கொஞ்சமாச்சும் வேணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டச் கண்ட்ரோல் கண்டிப்பாக வேணும். அது ட்ரை பண்ணதில்லை, ஸோ அதனால தான். அடுத்து வந்துட்டு ஸோ ஓப்பன் பண்ணால் ஆக்சுவலி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஆர்கனைஸ் பண்ணி வைக்க. ஸோ நல்லாயிருக்கு. எனக்கு இந்த பாக்ஸ் அந்த பாக்ஸோட இந்த பாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து மேலேயே வந்து உங்களுக்கு புக்லெட் வந்து கொடுக்குறாங்க, லைக் ஏதாவது எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றதுக்காக. ஸோ இதுதான் நம்மளோட செல்லக்குட்டி. ஆக்சுவலாக எனக்கு பிராண்டட் வாங்குகிற எக்ஸைட்மெண்ட்டை விட இந்த மாதிரி வாங்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிராண்டட் மீன்ஸ் நான் சொல்கிறேன் இல்லையா, லைக் அந்த மாதிரி சொல்கிறேன். இதுவும் பிராண்டட் தான், இல்லைன்னு சொல்லலை. நம்ம ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகுவோம்ல ஒரு சில ப்ராடக்ட் வாங்கும்போது. இது வந்து அழகாக இருக்குது, நைஸ். ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒயர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் என்ன மெயின் எனக்கு பிடிச்சிருக்குன்னா, இது வந்து C டைப். ஸோ இது வந்து C டைப்புன்றதுனால எனக்கு ரொம்ப பெனிஃபிட். ஏன்னா எல்லாத்துலேயும் வந்துட்டு இனிமேல் C டைப் கொண்டு தான் நல்லாயிருக்கும். பிகாஸ் மோஸ்ட்லி யாரும் C டைப் வந்து கொண்டு வரதில்லை. இதுவும் தான் நான் மெயினாக பார்த்தது. ஸோ இதுதான் நம்மளோட இயர்பட்ஸ். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க, நமக்கு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு ஓப்பன் பண்ணி, ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நிறைய பேர் வச்சுருப்பீங்க, நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு இயர்பட்ஸ் வந்து வாங்குறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு சீல் கொடுத்துருக்காங்க. கைஸ் எனக்கு பேக்கேஜிங் நான் செம்மையாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பர் பேக்கேஜிங், நல்லாயிருக்கு. அண்ட் இங்கே வந்து ஆர் கொடுத்துருக்காங்க, ஸோ நம்ம எந்த சைட் போடுறது அப்படின்னு. அண்ட் கைஸ் இதில் வந்துட்டு இன்னொன்று கொடுக்கணுமே, ஆக்சுவலாக இதில் வந்துட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து இயர்பட்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதில் காணும், இருக்கு இதோ இருக்குது. நான் ஐயோ, ஏன்னா காதில் எனக்கு சிலது வந்து பத்தாது மீன்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் தான் யோசித்தேன் ஐயோ அப்படின்னு. பட் என்கிட்ட வேறு இருக்குது. பட் நம்ம இது வாங்கும்போது இதோடது தானே போடணும். ஆக்சுவலி இது வெயிட் ஒன்றும் அவ்வளோவா ஒன்றும் இல்லை.
எனக்கு சீரியஸ்லி ரொம்ப பிடிச்சிருக்குது. அண்ட் இது ஓகே பிடிச்சிருக்கு. பட் எவ்வளோ நாளைக்கு நமக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஆனால் இதில் எனக்கு என்னென்னா இதில் எத்தனை % சார்ஜ் இருக்குது அதுதான் தெரியல. இப்போ இங்கே வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தெரியுதா லைட்டு. ஸோ இது என்ன லைட்டுன்னு எனக்கு தெரியல. நான் இதெல்லாம் படித்து பார்த்துட்டு தான் எனக்கு தெரியும். ஸோ நான் அதை வந்து கனெக்ட் பண்ணி பார்க்குறேன், கனெக்ட் ஆகுதா அப்படி. செம்மையாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்குறதுக்கு நான் நிறைய வந்துட்டு அலசி ஆராய்ஞ்சிட்டு இருந்தேன் எது எனக்கு வந்து செட் ஆகும் அப்படின்னு. இது வந்து டாப் 2 வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. அதில் டாப் 1ல் இருக்கிறது வந்துட்டு எனக்கு அவ்வளோவா ஒன்றும் பிடிக்கல. பிகாஸ் வந்து குச்சி மாரி வரும். மற்றபடி எல்லாமே சூப்பர். கிட்டத்தட்ட இதுவும் சேம்னு சொன்னாங்க. அண்ட் அதுவும் இல்லாமல் 2000 வேறு. இது வந்து 1699 1700 rupees. நான் 2 years முன்னாடி வரைக்கும் யூஸ் பண்ண ஒரு ஹெட்செட் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு இப்போது எனக்கு ஒன் சைடு தான் கேட்குது. ஸோ அதனால நான் வந்து மாற்றினேன். அண்ட் அதில் என்ன மைண்டில் இருக்கும்போது வாங்கினேன்னு எனக்கு தெரியல. அது 2000 rupees கொடுத்து நான் வாங்கினேன். ஆனால் சத்தியமாக இது வந்து 2000 rupeesக்குலாம் வேர்த்தே கிடையாது. சாதாவாக தான் இருக்கும். நான் ஃபேனில் இருக்கும்போது நம்ம பாட்டு கேட்கும் அப்படியே கேட்கும் கைஸ். நாய்ஸ் கேன்சலேஷன் எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம அதை வந்துட்டு பேர் பண்ணி பார்த்துடலாம், பேச வேண்டாம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா டச் இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு இதோட செட்டிங்ஸ் வந்து நான் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுறேன் உங்களுக்கு. ஓகே, இதில் வந்து கொடுத்துருக்காங்க எப்படின்னா பவர் ஆன் அண்ட் கனெக்ட் டு டிவைஸ். ஓகே, இது எங்கே பவர், ரைட் லெஃப்ட். ஓகே கைஸ், நான் வந்துட்டு இதை டச் பண்ணிகிட்டே இருந்தப்போ நமக்கு வந்துட்டு ஒரு ப்ளூ லைட் வந்து எரியுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்கு இங்கே வந்து பேர் ஆகுது. ஸோ நான் வந்துட்டு பேரிங் பண்ணுறேன். ஓகே, பேர் வித் இந்த மாதிரிலாம் கொடுக்க நம்ம இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துடலாம். ஓகே, நான் எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டேன். அண்ட் பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு 10% தான் வந்து காட்டுது. ஸோ நம்ம வந்துட்டு இப்போதைக்கு இதில் கனெக்ட் ஆகுதான்னு பார்த்து நான் போய் சார்ஜ் போட்டுடுறேன். ஓகே, இது ஃபஸ்ட்டு ரைட்டா. ஓகே, ஸோ நல்லா வந்து நிற்கிது. ஓகே, நான் வந்துட்டு இப்போது ஏதாச்சும் சாங் கேட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. நம்ம வேறு மப்பிட்டு போட்டு பார்க்குறேன். ஓகே, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம இதில் ஏதாவது ஒன்று வச்சு கூட பண்ணலாம் போல். ஏன்னா நான் இது ஆன் பண்ணாமல் இருந்திருக்கிறேன். இதில் மட்டும் கேட்டுகிட்டு இருந்தது, ஏன்னா இது அப்படின்னு நினச்சி சரி இதுக்கும் ஆன் பண்ணேன். ஏன்னா அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தாங்க, ரிவ்யூ பண்ண வீடியோவில் வந்து சொல்லியிருந்தாங்க இதுவும் ஏதாவது ஒன்று கூட ஆன் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ ஜஸ்ட் இப்போ நம்ம டச்சு தான், ஒன்றும் பட்டன் எதுவுமே இல்லை. இதில் கொஞ்சம் ஒரு 2 secondsலேயே வந்து இது வந்து ஆன் ஆகிடுச்சு. செம்மையாக இருக்குது. அதாவது உங்களுக்கு ரொம்ப அந்த பேஸ் சொல்லுவாங்க இல்லையா, டும் டும் டும்னு, அது ரொம்பவும் வேணாம், எனக்கு ரொம்ப கம்மியாகவும் வேணாம். பட் என்ஜாய் பண்ணணும் ஒரு சாங்கை அப்படின்னா சீரியஸ்லி இது வேறு லெவல். எனக்கு நிஜமாக நான் வந்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். இது நல்லாயிருக்கு. எனக்கு இதுக்கு ரேட்டிங் சொல்ல போனால் 10 out of இப்போதைக்கு நான் 10 கொடுக்குறேன். இனி மேபி நான் இதோட ரிவ்யூ வந்து அப்டேட் பண்ணுவேன் கண்டிப்பாக. இது எப்படி இருக்குன்னு. ஏன்னா 1699 இதோட ரேட்டு. சாதாவாக 500 600 150 rupees அந்த மாதிரியான சாதா ஹெட்செட் கிடையாது. கொஞ்சம் வந்துட்டு நமக்கு காஸ்ட்லி தான் இது. ஸோ இதோட அப்டேட் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இது தனியாக போடலாமா இல்லை ஏதாச்சும் வீடியோஸில் இன்க்ளூட் பண்ணும்போது நான் கண்டிப்பாக தம்ப்நெயில் ஏதாச்சும் கொடுக்குறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சில பேருக்கு தான் வேணும்னு ஆசை இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் மட்டும் அந்த வீடியோ நீங்கள் எண்டில் கூட பார்த்துக்கலாம், நடுவில் அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இல்லை நிறைய பேர் கேட்குறீங்க, ஒரு 10 பேருக்கு மேலேயாச்சும் இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக தனி வீடியோவாகவே இது வந்து கொடுக்குறேன். ஸோ இப்போ நான் வந்துட்டு சார்ஜ் போட போகிறேன். அண்ட் இதோட நான் ஃபீச்சர்ஸ் எதுவும் சொல்லலைல்ல. ஓகே, இதோட ஃபீச்சர்ஸ் வந்து சொல்கிறேன் நான்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பேட்ரி பட்ஸோட பேட்ரி வந்து 22x43 அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. நான் இது வந்துட்டு ரொம்ப அப்படியே எல்லோரும் இது ரிவ்யூ பண்ணுறவங்க அளவுக்குலாம் நான் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு பண்ண தெரியாது, அதுதான் மேட்ரு. ஸோ இதோட பட்ஸு ப்ளே டைம் இது வந்து எவ்வளோ நேரம் ப்ளே ஆகும் பார்த்தீங்கன்னா 5 hours. ஆனால் நம்ம இதுக்குள்ளே வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்குள்ளே வச்சு சார்ஜ் பண்ணுறது இது வந்து சார்ஜ் ஆகும். ஸோ இதுக்குள்ளே வச்சு நம்ம சார்ஜ் பண்ணால் எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம எடுத்து வேற எங்கேயும் கழட்டி வைக்காமல் இதுக்குள்ளே வச்சோம்னா திரும்ப சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி ஆகும்போது இன்னும் கொஞ்ச நேரம் நமக்கு வந்து பேட்ரி சேவ் ஆகும். எனக்கு நான் பேசும்போது இது ரொம்ப அப்படியே காது அடைச்சிக்குது இல்லை, ஸோ நான் ரொம்ப கத்தி பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா நான் பேச எனக்கு அவ்வளோவா கேட்க மாட்டேங்குது. எனக்கு worth the buy அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ நான் வந்து இதுக்குள்ளே வச்சிடுறேன். பட் இதை எனக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஃபுல் சார்ஜ் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு தோணுது. அண்ட் இன்னொன்று வந்து நான் இன்னொரு இது பார்த்தேன்னு சொன்னேன், அதில் வந்துட்டு என்ன சொல்கிறது, இந்த ஷைனிங்காக இருக்கும் இல்லையா, க்ளாஸி ஃபினிஷ் அது கொடுத்துருந்தாங்க. அது நம்ம சும்மா இப்படி வச்சா கூட ஸ்க்ராட்ச் ஆகும் அவங்களே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நான் அது வாங்கல, அதுவுமே ஒரு ரீசன். இது வந்து மேட் ஃபினிஷ். உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவ்வளோ குட்டியாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இதுக்குள்ளே கழட்டி வச்சுட்டேன். ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ என்னோடய பழைய ஹெட்செட்லலாம் வந்து பார்க்குறீங்கன்னா எப்படி இருக்கும்னா, நான் வந்து பட்டன் இது பண்ணி ஆஃப் பண்ணணும். இதில் வந்து இதில் வச்சதும் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து ஆஃப் ஆகிடுச்சா ஆன் ஆகிடுச்சான்னு எனக்கு இப்போ தெரியல, ஏன்னா ரெட் லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இது எப்படி ப்ராசஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியல. இது வந்து நான் ட்ரை பண்ணிட்டு தான் பார்க்க முடியும். ஸோ இது வந்துட்டு எந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்துட்டு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக நீங்கள் கேமிங்க்கெலாம் இது யூஸ் ஆகுமான்னு தெரியல, நல்லா கேம் விளையாடுறவங்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது, இன்னும் நல்ல ஒரு ஹெட்செட்லாம் இருக்கும், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நார்மலாக நம்ம வந்து பாட்டு கேட்குறவங்களுக்கு லைட்டாக வந்துட்டு உங்களுக்கு அந்த லைட்டாக ஒரு டும் பிடிக்கும், எனக்கு அதோட வேணும், நாய்ஸ் கேன்சலேஷன் வேணும், அதுக்கப்புறமா வாட்டர் ப்ரூஃப் இது, அண்ட் வந்து கொஞ்சம் பேட்ரி நிறைய நேரம் நிற்கும், ப்ளஸ் 2000க்குள்ளே அடங்கி வேணும்னா இது வந்து 2000க்கு வர்த்தான ப்ராடக்ட் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆக்சுவலி இதுக்கு வாரண்டி கேரண்டிலாம் இருக்கான்னு எனக்கு தெரியலை. ஸோ நல்லா இருக்குது. ஆனால் நான் வந்து கலர் பார்த்தேன், வேறு ஏதாவது கலர்ஸ் இருக்கான்னு, அது ஒன்று தான் இதில் வந்து மிஸ்ஸிங். ஸோ கலர் மட்டும் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ஓகே, ஸோ அவங்க பிளாக் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா. ஸோ இதே போல் ஒரு நல்ல வீடியோ நெக்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். டாடா.